Hi friends, welcome to SS Cooking Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி ஈஸி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பிரெட் முட்டை கொத்து. இந்த பிரெட் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா செய்யக்கூடியது. காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு பிரெட் தான் வேற வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, டோஸ்டட் பிரெட் சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொத்து பரோட்டா ஸ்டைலில் நம்ம முட்டை கொத்து பிரெட்டு செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு சின்ன தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், ஒரு பச்சை மிளகாய், 4 ஸ்லைஸ் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், 4 ஸ்லைஸ் பிரெட் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு முட்டை வந்து உங்களுக்கு தேவைன்னா 2 கூட போட்டுக்கலாம். பிரெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடவே போட்டுக்கலாம் முட்டை. நான் கொஞ்சமாக 1 தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இப்போ நான் ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிக்கிறேன். பட்டர் தடவிட்டு 4 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து தோசைக்கல்லை வச்சு 2 பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் டோஸ்ட் பண்ணி செய்கிறப்ப அந்த கிறிஸ்பினஸோட கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்ம ப்ளைனாக ப்ரெட்டு செய்கிறப்போ. ஸோ நான் இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு டோஸ்ட் பண்ணி இதை வந்து துண்டாக வெட்டி அல்லது பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். ஓகே, இப்போ ப்ரெட் வந்து டோஸ்ட் ஆகிடுச்சு. இதை நான் வந்து சிறு சிறு துண்டுகளாக பிச்சு போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் பிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நான் வந்து வெட்டி வச்சுருந்த பூண்டு பச்சை மிளகாய் இது 2 வச்சுருந்தேன்ல, அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நாம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இந்த பூண்டு பச்சை மிளகாயும் வதங்கினதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சொல்லியிருக்க அளவு 4 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு. முட்டை மட்டும் நீங்கள் 2 கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே அதிகமாக ப்ரெட் ஸ்லைஸ் யூஸ் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த தக்காளியும் சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி தோல் தெரியாமல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் வந்து அடுத்தது மற்றதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதில் நான் உப்பு வந்து இந்த தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு இதுக்கு தேவைப்படும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த தக்காளி வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் இந்த சமயத்தில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து மசாலா வந்து என்ன சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கறி மசாலா. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் பிரியாணி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மசாலா, கறி மசாலான்னு. அந்த மசாலா வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது கூட வந்து நம்ம மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்குறோம், அதனால் ரொம்ப காரம் தேவையில்லை. இது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவை வந்து கொஞ்சம் அந்த வாடை போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கல, இந்த மசாலா வந்து கொஞ்சம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். இப்போ இந்த தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கிளறி ஒரு 5 மினிட்ஸ் வச்சோன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இந்த கறி மசாலாவோட வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஒரு தடவை பார்த்து நீங்கள் அது போல் அரைச்சி வீட்டிலே வச்சுக்கிறப்ப நமக்கு மசாலா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நான் முட்டையை உடச்சி அதில் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு முட்டை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம், இல்லை 3 முட்டை கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ இந்த முட்டை நல்லா கிண்டிடலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு இப்போ நமக்கு முட்டை நம்ம ப்ரெட் கொத்துக்கு தேவையான எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி பிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சைஸ் உங்கள் விருப்பம், நீங்கள் இன்னும் சின்னதாக கூட துண்டு போட்டுக்கலாம், இல்லை அப்படி அது கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் ஓகே. ஸோ இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நாம். இப்போ நான் வந்து இந்த ப்ரெட் ஸ்லைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், ஒரு தோசை கரண்டி எடுத்து அதை சும்மா லைட்டாக அப்படி கொத்தி விட்டுக்கிறேன். அப்போ வந்து அந்த மசாலா எல்லாமே நல்லா ஈவனாக சேர்ந்துக்கும். அதே சமயம் அந்த ஸ்லைஸும் கொஞ்சம் சின்னதாயிரும்.
அவ்வளோதான். இதை வந்து இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு இது இப்போ கிண்டி விட்டு எடுத்தோன்னா பிரெட் முட்டை கொத்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு நல்ல ஒரு முட்டை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். ஒயிட் பிரெட் வேண்டான்னு நினைக்கிறவங்க ஹோல் மீல் பிரெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரௌன் பிரெட்டு. ஸோ எந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.